121 மில்லியன் இருக்கக்கூடிய எத்திரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டோக்கன் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 120 மில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலேட்டிங் சப்ளையில் இருக்கக்கூடிய இடிஹெச் தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா $1260 மேலே ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த கரன்சி கடைசி 30 நாளில் 23% மேலே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே சமயம் இன்னும் வந்து இந்த மார்க்கெட் வந்து பேரிஷ் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இன்னும் கம்மியாகும் பட்சத்தில் இந்த எத்திரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிபிள் டிஜிட்டில் வாங்குறதுக்கான வாய்ப்பு அருமையாக பிரகாசமாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மார்க்கெட் கேபிட்டலில் ரெண்டாவது கரன்சியாக இருக்கக்கூடிய 152 பில்லியன் வந்து மதிப்புள்ள ஒரு கிரிப்டோ கரன்சியை மிக கம்மியாக நம்ம வாங்கணும் அப்படின்னா கூடிய சீக்கிரம் நம்ம வாங்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக வந்து ட்ரிபிள் டிஜிட்டில் இந்த காயினை வந்து பார்த்தீங்கன்னா $900 கீழேருந்து பார்த்தீங்கன்னா $600 கீழே வாங்கக்கூடிய ரேஞ்செல்லாம் வந்து வருவதற்கான சாத்தியக்கூறும் வாய்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியர் மார்க்கெட்டில் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் உள்ள